ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். செல்வம் பவுல்ட்ரி ஃபார்ம் சேனல்லேருந்து நான் உங்கள் செல்வகுமார். இன்றைக்கி நம்மளுடைய பிராய்லர் கோழி பண்ணையில் நம்மளுக்கு சிக்ஸ் வரக்கூடிய அந்த நாட்களில் நம்ம என்னென்னலாம் ரெடி பண்ணி வைக்கணும்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்மளுடைய சேனலுக்கு வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளை செட் பண்ணிக்கங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் தெளிவாக புரியும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஃபஸ்ட்டு சிக்ஸ் இறக்கக்கூடிய சீலிங்குள்ளே நியூஸ் பேப்பர் எல்லாமே போட்டு ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ நம்மளுடைய 6000 குஞ்சுகளுக்கு 2 கிலோ சர்க்கரை பயன்படுத்த போகிறோம். அதை நம்ம முதல்லையே தண்ணியிலாம் ஊற வச்சிடலாம். நம்மளுடைய 6000 சிக்ஸுக்கு 200 to 250 லிட்டர் தண்ணி வச்சு நம்ம ஃபஸ்ட்டே ஊற வச்சிருந்த சர்க்கரை தண்ணியை அதில் மிக்ஸ் பண்ண போகிறோம். சிக்ஸுக்கு ஒரு நாள் தேவைப்படக்கூடிய தண்ணியில் மட்டும் சர்க்கரை தண்ணியை கலக்க போகிறோம். அதிகமான தண்ணியில் கலக்கும்போது தண்ணி புளிச்சு போய் குடிக்காமல் போயிடும். நம்மளுக்கு சிக்ஸ் வரக்கு முன்னாடியே இது மாதிரி பானையில் கறி போட்டு ஹீட் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சிக்ஸ் வண்டி வந்துருச்சு. இப்போ டோட்டலாக நம்மளுக்கு 5520 சிக்ஸ் வந்திருக்கு. மொத்த பாக்ஸ் பார்த்தீங்கன்னா 138 பாக்ஸு. டோட்டலாக நம்மளுக்கு இப்போ ரிசீவ்டான சிக்ஸை ஃபுல்லாக கவுண்ட் பண்ண போகிறோம். இப்போ ஒவ்வொரு பாக்ஸுக்கு பார்த்தீங்கன்னா 40 சிக்ஸ் இருக்குது. சிக்ஸ் இறக்கி முடிச்சதுமே நம்ம ஃபஸ்ட்டே ஹீட் போட்டு சேர்ந்த அந்த பானை எடுத்து உள்ளே வைக்க போகிறோம். சிக்ஸ் வந்து ஃபஸ்ட்டு நாள் அதுக்கு தேவையான ஃபீடு வந்து நம்ம இப்போ பேப்பர் மேலே போட போகிறோம். கப்பில் வைக்கும்போது ஃபீடு எடுத்துக்காது, அதனால இப்போ நம்ம பேப்பர் மேலே போட போகிறோம்.